ஹாய் வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, விவசாயிகளுக்கு குறைந்த எரிபொருள் செலவில் அதிகமான பலனை தரக்கூடிய சிஎன்ஜி டிராக்டரை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இதை பற்றின முழுமையான வீடியோ நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சிஎன்ஜி டிராக்டர் பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்காக கண்டுபிடிக்கப்பட்டிருக்குதுங்க. மேலும் பார்த்திங்கன்னா இது இந்தியாவிலே முதல் முறையாக கண்டுபிடிக்கப்பட்ட சிஎன்ஜி டிராக்டருங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்போ வரைக்கும் நம்ம டிராக்டர் வந்து டீசல் மூலமாக இயக்கிட்டுருக்கோம். அதுக்கு பதிலாக சிஎன்ஜி மூலமாக நம்ம இயக்கினா மிகுந்த பலன் பெறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, டீசலில் இயக்கிறப்போ எவ்வளோ நம்மளுக்கு வந்து இன்ஜின் வந்து நம்மளுக்கு சக்தியை வெளிப்படுத்துதோ அதை விட அதிகமான சக்தியை வெளிப்படுத்துது அப்படின்னு கூட சொல்லிட்டு இருக்காங்க ஆய்வின் மூலமாக. இந்த சிஎன்ஜி டிராக்டர் யூஸ் பண்ணுறதுனால விவசாயிகளுக்கு என்ன நன்மைகள், இதை வந்து நம்ம எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி முழுமையான விளக்கத்தை நம்ம பார்த்துடலாம் வாங்க. நாட்டின் முதல் சிஎன்ஜி டிராக்டர் அறிமுகம். விவசாயிகளுக்கு கிடைக்கும் நன்மைகள் என்ன? சிஎன்ஜிக்கு மாற்றப்படும் டிராக்டர்கள் டீசல் இன்ஜினுக்கு இணையாகவோ அல்லது அதற்கு அதிகமாகவோ சக்தியை வெளிப்படுத்தும் என்பது சோதனையில் தெரிய வந்துள்ளது. எலக்ட்ரிக் வாகனங்கள் மற்றும் குறைவான எரிபொருளில் இயங்கும் வாகனங்களின் பயன்பாட்டை மத்திய அரசு ஊக்குவித்து வருகிறது. அந்த வகையில் இந்தியாவில் முதன்முறையாக டீசலில் இருந்து சிஎன்ஜிக்கு மாற்றப்பட்ட டிராக்டரை மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் நிதின் கட்காரி அறிமுகம் செய்து வைத்துள்ளார். அந்த வாகனத்தை பயன்படுத்தும் விவசாயிகள் எரிபொருளுக்காக செலவிடும் தொகையில் ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாய் வரை சேமிக்க முடியும் என்று கூறியுள்ளார். இந்த விழாவில் மத்திய அமைச்சர்கள் தர்மேந்திர பிரதான், நரேந்திர சிங் தோமர், BK சிங் ஆகியோரும் கலந்து கொண்டனர். ராமேட் டெக்னோ சொல்யூஷன்ஸ் மற்றும் டொமேட்டோ ஆக்ஷன் இந்தியா ஆகியவை கூட்டாக இணைந்து டீசல் டிராக்டரை சிஎன்ஜி எரிபொருளில் இயங்கும் வகையில் மாற்றியுள்ளன. சிஎன்ஜி எரிபொருள் பயன்படுத்தப்படுவதால் இந்த டிராக்டரை இயக்குவதற்கான செலவும் குறைவு. எனவே விவசாயிகள் வருமானம் உயரும். கிராமப்புற பகுதியில் வேலைவாய்ப்புகளை பெருகுவதிலும் இந்த டிராக்டர் முக்கிய பங்கு வகிக்கிறது. டிராக்டரை சிஎன்ஜிக்கு மாற்றப்படுவதால் விவசாயிகளுக்கு இன்னும் பல்வேறு நன்மைகள் கிடைக்கும். முதலில் சிஎன்ஜிக்கு மாற்றப்படும் டிராக்டர்கள் டீசல் இன்ஜினுக்கு இணையாகவோ அல்லது அதற்கு அதிகமாகவோ சக்தியை வெளிப்படுத்தும் என்பது சோதனையில் தெரிய வந்துள்ளது. இரண்டாவது, டீசல் இன்ஜினுடன் ஒப்பிடுகையில் சிஎன்ஜி டிராக்டரில் ஒட்டுமொத்தமாக உமிழும் 70% குறைவாக இருக்கும். மூன்றாவது, டீசலுக்கு ஒப்பிடுகையில் சிஎன்ஜி எரிபொருளின் விலை மிகவும் குறைவு என்பதால் எரிபொருள் செலவை விவசாயிகள் நன்கு கட்டுப்படுத்தி பணத்தை சேமிக்கவும் முடியும். சந்தையில் 1 லிட்டர் டீசல் விலை ஏறத்தாழ 77 ரூபாயாக உள்ளது. எண்ணெய் நிறுவனங்களின் முடிவை பொறுத்து விலையில் மாற்றம் இருக்கும் என்பதால் விலை ஏறவும் வாய்ப்புகள் உள்ளன. ஆனால் 1 கிலோ சிஎன்ஜியின் விலை 42 ரூபாய்க்கு கிடைப்பதால் சிஎன்ஜி டிராக்டர் பயன்படுத்தும் விவசாயிகளுக்கு எரிபொருள் செலவு வெகுவாக குறையும். சிஎன்ஜி ஆனது மிகவும் சுத்தமான மாற்று எரிபொருட்களில் ஒன்றாக உள்ளது. சுற்றுச்சூழல் பாதுகாக்கும் உகந்தது. டீசல் மற்றும் பெட்ரோல் வாகனங்களால் சுற்றுச்சூழலுக்கு ஆபத்து உள்ள நிலையில் இதுபோன்ற வாகனங்களை ஊக்குவிப்பதில் மத்திய அரசு அதிக ஆர்வம் காட்டி வருகின்றது. இதனால் இந்த டிராக்டர்களை பயன்படுத்தும் விவசாயிகளுக்கு அரசு சார்பில் சலுகை மற்றும் மானியங்கள் கிடைக்கவும் வாய்ப்புகள் உள்ளன. இந்தியாவில் எலக்ட்ரிக் வாகனங்களைப் போல் சிஎன்ஜி வாகனங்களுக்கும் தற்போது வேகமாக பிரபலமாகி வருகின்றன. குறிப்பாக பெட்ரோல் டீசல் விலை வேகமாக உயர்ந்து வருவதால் சிஎன்ஜி எரிபொருளில் இயங்கும் வாகனங்களின் மீதும் மக்களின் கவனம் திரும்ப வருகிறது. எனவே சிஎன்ஜியில் இயங்கும் வாகனங்களை அறிமுகம் செய்வதில் ஆட்டோமொபைல் நிறுவனங்களும் மிகவும் ஆர்வமாக உள்ளன. சிஎன்ஜி வாகனங்களை பயன்படுத்துபவர்களுக்கு பின்னடைவாக இருப்பது என்னவென்றால் எரிபொருள் நிலையங்களின் எண்ணிக்கை மிகவும் குறைவாக இருப்பது ஆகும். இதனால் சிஎன்ஜி வாகனங்களுக்கு மாறும் விருப்பம் கொண்ட விவசாயிகளுக்கும் எரிபொருள் நிலையங்கள் இல்லாததால் தடையாக உள்ளது. இதற்கு விரைவில் மத்திய அரசு தீர்வு காணும் வாய்ப்புகள் அதிகம் உள்ளன. அதாவது விவசாயிகள் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் என்ன யூஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னா, டீசல் மூலமாக டிராக்டர் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு பதிலாக சிஎன்ஜி மூலமாக இயங்கக்கூடிய டிராக்டர் யூஸ் பண்ணாங்கன்னா வருடத்திற்கு 1 லட்ச ரூபாய் வரைக்கும் அவங்களால சேமிக்க முடியும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த சிஎன்ஜி மூலமாக யூஸ் பண்ணுற வாகனங்கள் நம்ம பயன்படுத்துவதனால காற்று மாசுபடுவதையும் நம்மளால் குறைக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் பார்த்திங்கன்னா வரும் காலத்தில் சிஎன்ஜி டிராக்டர் யூஸ் பண்ணுற விவசாயிகளுக்கு பயன்படுத்துவவங்களுக்கு பார்த்திங்கன்னா சலுகைகள் மத்திய அரசு சார்பில் சலுகைகள் வழங்குறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் இருக்கிற மிகப்பெரிய ஒரு குறை என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ டீசல் பெட்ரோல் போடுறதுக்கு நம்மளுக்கு பெட்ரோல் பங்க்கெல்லாம் நிறையா இருக்கும். ஆனால் இந்த சிஎன்ஜி ஃபில் பண்ணுறதுக்கு நிலையங்கள் கம்மியாக இருக்கிறது தான் பெரிய ஒரு குறையாக இருக்குங்க இப்போதைக்கு. இந்த சிஎன்ஜியோடைய பங்க் இல்லாத காரணத்தால் பார்த்திங்கன்னா இந்த வண்டி மேலே ஈடுபாடு கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படி மாதிரி சொல்லியிருக்காங்க. வரும் காலத்தில் மத்திய அரசு சிஎன்ஜி பங்க்கில் அமைச்சிருவாங்க கண்டிப்பாக அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்திங்கன்னா மத்திய அரசு இந்த சிஎன்ஜி பங்க் எண்ணிக்கை ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ இதை அதிகப்படுத்திட்டாங்கன்னா பிற்காலத்தில் பார்த்திங்கன்னா விவசாயிகள் இந்த சிஎன்ஜி டிராக்டர் வாங்கி யூஸ் பண்ணுறதுல நிறைய பேர் ஆர்வம் காட்டுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுதுங்க. ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் டீசல் பெட்ரோல் விலை ரொம்ப அதிகரிச்சுட்டே இருக்குது. ஸோ இப்போது பார்த்திங்கன்னா வாகன ஓட்டிகள் இந்த சிஎன்ஜி மூலமாக இயங்கக்கூடிய வண்டிகள் வாங்குறதுக்கு ஆர்வமும் காட்டி வந்துட்டுருக்காங்க.
இந்நிலையில் விவசாயிகளுக்காக சிஎன்ஜி டிராக்டர் வந்து அறிமுகப்படுத்துறது இன்னமும் வரவேற்கத்தக்கக்கூடிய விஷயமாக தான் இருக்கும். ஓகே வியூவர்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மறக்காமல் அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. ஓகே வியூவர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.